வெல்கம் பேக் டு மை சேனல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெமெடி ஃபார் ஸ்மால் சில்ட்ரன். ஸோ இது வந்துட்டு ஒரு அவுட்டர் அப்ளிகேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற ஒரு ஆயில். இந்த ஆயில் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு, காஃப், ரன்னிங் நோஸ், பேட் ரன்னிங் நோஸ் பசங்களுக்கு இருக்குது அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம இந்த ஆயில் அப்ளை பண்ணால் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தேங்காய் எண்ணெயில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆயில் இது வந்து எங்கள் மாமியாரோட ரெசிபி. ஸோ இவங்க என் பையனுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எப்போல்லாம் அவனுக்கு ரன்னிங் நோஸ் வருது, இப்போ ஹாஃப் டே அப்சர்வ் பண்ணி பார்ப்போம், ஹாஃப் டேயில் ரன்னிங் நோஸ் அவனுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகலைன்னா அவங்க இமீடியட்டாக இது எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த ரெசிபி. எனக்கு கண் கூட நிறையா ஏன்னா ரிசல்ட் தெரியுது, கண்ட்ரோல் ஆகுது, ரன்னிங் நோஸ் கண்ட்ரோல் ஆகுது, காஃப் கண்ட்ரோல் ஆகுது, கோல்டு கண்ட்ரோல் ஆகுது. ஸோ இதை நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது இன்றைக்கி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிக்குவோம். இது ஒரு மினிமம் 2 days நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ நாங்கள் பண்ணிப்போம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில், ஓமவல்லி இலை, கற்பூரம். ஸோ ஓமவல்லி இலைங்கிறது இதுதான். இது வந்து கண்டிப்பாக குழந்தைங்கள் இருக்கிற வீட்டில் வந்து இந்த இலையை நம்ம வளர்த்தே ஆகணும். நீ யாரெல்லாம் இந்த வச்சுக்கலையோ கண்டிப்பாக இந்த இலையை வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஒரு 7 years 8 years சில்ட்ரன்லாம் இந்த இலையை டெய்லி ஒன்று சாப்பிட்டா கூட கோல்டு வர்றது கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் இது ரொம்ப நல்ல ரெமெடி, இது வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஒரு ஹீட்டிங் கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 tablespoon தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு பறக்க ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை கண்டிப்பாக ஆஃப் பண்ணணும். ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கட்டி கல்புரம் இல்லை, நார்மல் கல்புரம், இந்த 2 கல்பூரத்தை அதில் போட்டுட்டு, இந்த ஓமவல்லி இலை வந்து பெருசாக இருந்தால் 1, இந்த மாதிரி சைஸில் இருந்தால் 2, இதை வந்து கொஞ்சம் ஜஸ்ட்டு பிச்சு போட்டுட்டோன்னா அந்த சூடில் இந்த ஓமவல்லி இலையும் இந்த கல்பூரமும் இந்த எண்ணெயோடு சேர்ந்துடும். ஸோ சேர்ந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு மாதிரி வார்மாக இருக்கிறச்சையும் அவங்களுக்கு எடுத்து அப்ளை பண்ணி விட்டுறலாம் குழந்தைங்களுக்கு. இது கண்டிப்பாக ஃப்ரம் 6 months 7 months குழந்தைலேருந்தே இது வந்து அப்ளை பண்ணலாம். இது ஒன்றுமே ஆகாது, வாசனை நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஜென்ரலாக அந்த ஓல்டு தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க, தேங்காய் எண்ணெய் கற்பூரம் வச்சு ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க கோல்டுக்கு, நம்ம நோஸில் செஸ்ட்டில் எல்லாம் போட்டு தடவி விடுவாங்க பசங்களுக்கு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் இந்த ஆயில் லைட்டாக அப்படி எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து நோஸில், செஸ்ட் ஏரியாவில், த்ரோட்டில், காது பின்னாடிலாம் நம்ம அப்ளை பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ரிலீஃபாக இருக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒத்தடமும் தரலாம். தவா போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு டர்க்கி டவல் வச்சு ஒத்தடமும் தரலாம், இல்லை இதை ஜஸ்ட் அப்ளை பண்ணியும் விடலாம். இது தேங்காய் எண்ணெயிலையும் கற்பூரத்துலேயும் பண்ணுற இந்த ஓமவல்லியிலையும் இருக்கிறனால கோல்டு வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸ்பெஷலி ரன்னிங் நோஸை வந்து இம்மீடியட்டாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ரெமெடி இது. எங்கள் மாமியார் ப்ரிப்பேர் பண்ணி நான் கற்றுக்கிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும், இப்போ அடுத்து வர்றது எல்லாமே நம்மளுக்கு வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகிறது. ஸோ அதுலேயே கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து நம்மளுக்கு நிறையா சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெமெடி 2 days ஒன்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல டப்பாவில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்களுக்குன்ட்டு இல்லைங்க, பெரியவங்க கூட இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு கொஞ்சம் நிறையா குவான்டிட்டி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா 2 tablespoon 4 tablespoon ஆக்கிக்கோங்க. இன்னும் ஒரு கற்பூரமும் ஒரு பெரிய இலையும் சேர்த்துக்கோங்க அதோட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஐ ஹோப் இந்த DIY உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குயிக்கர் டிப்ஸ், சின்ன அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே வருவேன். ஸ்டே டியூன் டு மை சேனல். தேங்க்யூ.